நன்றி மூலாசன மந்திரித்துமா. என்னுடைய அண்ணன் கொண்டு வந்த இந்த பிரேரணையை நாங்கள் ஆதரிக்காவிட்டால் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்ததற்காக எந்த ஒரு பிரயோசனம் இருக்காது. அவர் சொல்ல விடந்த விடயத்தை ஒரு வசனத்திலே சொல்லுகிறேன். இந்த டிசிசி மீட்டிங் என்பது தேவையற்ற ஆணி என்பதுதான் எங்களுடைய கதை. அதாவது நான் அவருடன் கதைத்தேன், அவர்களுடைய கதைத்து போட்டு தான் இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவது, இந்த டிசிசி மீட்டிங் என்று கொண்டு வரப்பட்டது எங்களுடைய நிசாங்காரியப்பர் அவர்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய 13வது திருத்தத்துக்கு எதிரானது முதலாவது. இரண்டாவது, இப்போது மாகாண சபைகள் இல்லை. ஆகவே மாகாண சபையை பிரதிநிதித்துவப்படுகின்ற இந்த நேரத்திலே இந்த டிசிசி மீட்டிங்குக்கு எந்த ஒரு சட்ட வரையறையும் இல்லை. உதாரணத்தாக அதை யார் சேர் பண்ணுவார்கள் என்று சொன்னால் அந்த மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு கேபினெட் அமைச்சர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள். ஆம், உண்மை, எங்களுடைய கேபினெட் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். இரண்டாவது, அந்த டிசிசி மீட்டிங்குக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேர் வருவார்கள், சில பேர் வரமாட்டார்கள். அரசாங்கத்தில் இருந்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருவார்கள். நல்லபடியும் ஏற்றுக்கொள்கிறோம். அங்கே என்ன கதைக்கிறோம், அங்கே என்ன முடிவுகள் எடுக்கிறோம், அந்த முடிவுகள் அமுல்படுத்தப்படுகிறதா, சட்டம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. உதாரணத்துக்கு நாங்கள் ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்திலே மணல் கொள்ளை என்பது ஒரு பெரிய விடயம். இந்த மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்காக நான், ஸ்ரீதரன் ஐயா, எங்களோட ரஜீவன் எம்பி உட்பட அனைவரும் ஒரு முடிவொன்றை எடுத்தாலும் அது ஏதாவது அதில் பிரயோசனம் இருக்குதான்னு கேட்டால் இல்லை. ஏனென்றால் எடுத்து போட்டு அடுத்த நாள் விடிய காலமாக நாங்கள் டிப்பருக்கு பயந்துதான் பாதையிலே வாகனத்தை ஓட வேண்டும். டிசிசி மீட்டிங்கிலே முடிவெடுக்கிறோம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே நடந்த வைத்தியருடைய ஊழல் தொடர்பாக மல்லாகம் கோர்ட்ஸிலே போடப்பட்ட அந்த வழக்குக்குரிய பி ரிப்போர்ட்டை பதியுங்கள் என்று சொல்லி டிசிசி மீட்டிங்கிலே சொல்லிவிட்டு வருகிறேன். 7 நாளைக்கு பதியவில்லை. அந்த வைத்தியர் இப்போது நீதிமன்றத்துக்கு எதிராக வெளியே நின்று கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறார். தெல்லிப்பளை வைத்தியசாலையை பாதுகாப்போம் என்று. இன்னொரு விடயம் என்னென்றால், அதை செய்வது எங்களுடைய சைக்கிள் கட்சி. இந்த விகாரைக்கு எதிராக அரசியல் செய்த அதே சைக்கிள் கட்சி தான் அங்கேயும் போய் மறுபடியும் இந்த நீதிமன்றங்களுக்கு எதிராக எல்லாவற்றையுமே செய்கிறது. டிசிசி மீட்டிங்கிலே நாங்கள் முடிவெடுக்கிறோம். உண்மையை சொல்ல வேண்டால் ஒரு விடயத்தை சொல்கிறேன், தயவுசெய்து ரஜீவன் அவர்கள் கோவிக்க வேண்டாம். என்னென்றால், இந்த வடக்கு மாகாண சபையில் இருக்கிற டிசிசி மீட்டிங்கை பண்ணுறது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர். அவருக்கு அதை எப்படி நடத்துவதென்றும் தெரியாது. நான் ஏதாவது கேள்வியை கேட்டால் பக்கத்திலே ஜிஏ பிரதிபலிட சரிதானே, சரி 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 என்றுவார், இல்லை இல்லை என்றுவார். தயவு செய்து உங்களுடைய டிசிசி மீட்டிங்கை தயவு செய்து படித்த மனிதனை எங்களுடைய ரஜீவனனாவை ஒரு சேர்மனா போடுங்கள். அது பிரயோசனம், அவரோட கதைக்கலாம். ஏனென்றால் அவருக்கு விளங்கும். ஒரு ஒரு அதிபராக இருந்திருக்கிறார், அவருக்கு அது விளங்கும், சொல்லிக் கொடுக்கலாம், அவரிடம் படித்துக் கொள்ளலாம். நல்ல மனிதர். இரண்டாவது, இந்த டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்படுற முடிவுகளை நாங்கள் எவ்வாறு இம்ப்ளிமெண்ட் பண்ணுகிறோம் என்ற ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் கைத்துட்டு போகிறோம். நான் கொழும்பிலிருந்து 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் செலவழித்து போகிறோம். ஒரு பிரயோசனமும் இல்லை. ஆகவே முதலாவது, இந்த டிசிசி மீட்டிங் தொடர்பான இதொன்றை சட்ட மூலமாக கொண்டு வாருங்கள், சட்டமாக்குங்கள், அதை அக்டாக்குங்கள். அப்போதுதான் அதில் ஏதாவது பிரதிபலம் வரும். දෙවනික කියන්න කැමති. දැන් මේ සතියේ පාර්ලිමේන්තු ඉවර වෙන්න නිසා සමහරව ඇත කියන්න වෙනවා, සමහරට මට ලබන සතියේ ඉඳන් පාර්ලිමේන්තුවේ එන්න බැරි වෙනවා. ඒ නිසා මේ ඇත්ත මම කියන්නම්. මේ පාර්ලිමේන්තුවේ ආපු දවසේ ඉඳන් බිමල් රත්නායක මට ගැව්වා ඇති වෙන්න ගැව්වා. අන්තිමට මගේ කතාව දවස් 8ක් නවත්තලා තිබ්බා. එතකොට මට කියපු කතාව තමයි මම මේ කවුද මුස්ලිම් ජනතාවගෙන වැරදි විදියට කතා කරනවා කියලා මට මේ සභානායකතුමා කතාවක් දීලා මාව නැතුවා. අන්තිමට ওই 320 නැගෙන මගේ කට කොහම හරි වහන්න හැදුවා. මාව හිරේ අරන් දැම්මා. ඔය අරේ මේ කතා කළා, පොලිසිය ඔය සිට කතා කළා. මම හෙඩ්ලයිට් එක දාගෙන ගියා කියලා මම කොහමද හිරේ අරන් දැම්මා. දැන් ওই 323 කන්ටේනර් ගෙන මම එළියට කිව්වා කියලා මාව CID එක ඇදගත්තා. CID එක මාව මේ විමර්ශනය කරා. මම කිව්වා එතනින් මම පාර්ලිමේන්තුව ඇතුලේ කියපු කතාවට කොහමද එළිය ඔයගොල්ලෝ අහන්නේ? එළිය අහන්න බෑ. ඒක පත්‍රය ඇවිල්ලා තියෙනවා, පත්‍රයේ තියෙන ඉඳ අහන්නම් කියලා. එතකොට මේ පාර්ලිමේන්තුව වීලුවක් වෙනවා. එතකොට මම දැනගත්තා එතනින් විමල් රත්නායක මන්ත්‍රීතුමා අතනින් කියලා තියෙනවා උන්ගේ කටේ මොනවා හරි එකක් ගන්න කියලා. මට ඉල්ලුවා අනේ ඔයාට තුරතුරු තියෙනවා දෙන්න කියලා. මාතෘකාට අදාළව යෝජනාවට අදාළව ඉවර කරන්න තමයි ආයෙ එන්න බැරි වෙනවා පාර්ලිමේන්තුවේ. ඒ නිසා මේ කියලා ඉවර කරන්න. එතකොට මට මාර දුකයි. මම මේ පාර්ලිමේන්තුව ආවෙත් නැතත් මම ආයෙ දිගටම පොලිටික්ස් කරගන්නේ නැහැ. හැබැයි පාර්ලිමේන්තුවේ ඇතුලේ කියපු එකට අර මන්ත්‍රීතුමා යෝජනාවට අදාළව කතා කරන්නකෝ. හරිද? මේ ඉතින් මම 26 වෙනිදා ඉන්නේ නැහැ. ඔයගොල්ලෝට කරදර වෙන්නේ නැහැ. බය වෙන්න එපා. අනිත් එක මම මේ සිංහලෙන් කියන්නේ මේක. ඒ නිසා බය වෙන්න එපා. මේ මන්ත්‍රීතුමා මේක මාව කොහොම හරි දැන් මේ එළියට දැම්මොත් දැන් මම හොස්පිටල් එකේ හිටපු කාලේ නොමිනේෂන් දැම්මා කියලා වැරදි නඩුවක් දාලා
කොහමරි දැන් ඕගොල්ලෝ හැම එකටම අත දාලා නීතිපති ඩිපාර්ට්මන්ට් එකකට අත දාලා ඉවරයි. එතකොට කොහමරි මට ඒක වෙඩි වදිනවා. හැබැයි දැන් එළියට අරන් මගේ කටි මොනවාරි ගන්න කියලා බලනවා. හැබැයි අමාරුයි. අපි මේ හවුරු ටිකක් එච්චර බය වෙලා ජීවත් වෙලා නැහැ. ඒ නිසා මංගාව තුරතුරු තියනවා මට දෙන්න පුළුවන්. හැබැයි මම පාර්ලිමේන්තු එක එළියට යන්න ඉඳලා මට ඒක කියන්න බැරි වෙයි. කවදා හරි මේ පාර්ලිමේන්තු එක ආපහු එනවා. එනකොට මම ඒ සම්පූර්ණ ඩීටේල් එක දෙන්නම්. Thank you so much.